கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 1268 மங்களூர் சென்ட்ரல் இருந்து புரட்சி தலைவர் டாக்டர் MG ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் வரை செல்லும் மங்களூர் சென்ட்ரல் புரட்சி தலைவர் டாக்டர் MG ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் அதிவிரைவு வண்டி வயா காட்பாடி பிளாட்ஃபார்ம் நம்பர் 5 வந்துள்ளது. यात्रीगण कृपया ध्यान दें, गाड़ी संख्या 1, 2, 6, 8, 6 मंगलूर सेंट्रल से पुरच्छी तलेवर डॉक्टर MG रामचंद्रन सेंट्रल रेलवे स्टेशन तक जाने वाली मंगलूर सेंट्रल पुरच्छी तलेवर डॉक्टर MG रामचंद्रन सेंट्रल रेलवे स्टेशन सुपरफास्ट एक्सप्रेस वाया काटपाड़ी प्लेटफॉर्म क्रमांक 5 पर आ चुकी है. For the kind attention of passengers, train number 1286 Mangalore Central, Puruchi தலைவர் Dr. MG Ramachandran Central Railway Station, Superfast Express from Mangalore Central to Puruchi தலைவர் Dr. MG Ramachandran Central Railway Station via Katpadi is arrived on platform number 5.